ஹாய் ஹலோ வெல்கம் டு DEZER. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிளோட தேர்ட் ஜெனரேஷனான ஏர்பட்ஸ் ப்ரோ 2019 ரிலீஸ் ஆன ஏர்பட்ஸ் ப்ரோவோட அன்பாக்சிங் ப்ளஸ் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். பாக்ஸோட பின்னுக்கு பார்த்தீங்கன்னா ஏர்பட்ஸோட அந்த பிக்சரையும் கொடுத்துருக்காங்க. சைடில் சீரியல் நம்பர் அண்ட் அது என்னென்ன டிவைஸுக்கு கனெக்ட் ஆகுங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாக்ஸ் உள்ளுக்கு மேனுவல் கார்டு சில பேப்பர் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. டிசைன் பை ஆப்பிள் இன் கலிஃபோர்னியா வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளுக்கு ஏர்பட்ஸோட யூசர் மேனுவல் ஏர்பட்ஸ் ப்ரோ வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் iOS சப்போர்ட்டிங் அண்ட் ஐஃபோனுக்கிட்ட வந்து நீங்கள் உங்கள் ஆப்பிள் ஏர்பட்ஸ் ஓப்பன் பண்ணுறப்போ பாப்பப் ஆகும் அந்த சிஸ்டம் அது எப்படின்றதுல அவங்களுக்கு டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த டிவைஸில் கனெக்ட் ஆகுங்கிறது கொடுத்துருக்காங்க. iWatch, macOS அண்ட் iPods, ஐஃபோன்ஸ் அதை கொடுத்துருக்காங்க. மற்றது ஏர்பட்ஸோட கெஸ்டர் சிஸ்டம் அதை பற்றியும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் அண்ட் ரைட்ஸ் அண்ட் இயர் டிப்ஸ் அந்த பற்றின எல்லா இதையும் முடிச்சிருக்காங்க. நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். இந்த ஏர்பாட்ஸ் இந்தியன் ப்ரைஸில் 25,000 போகுது. ஸ்ரீலங்கர் ப்ரைஸ் 75,000. ஓகே, நாம் இப்போ யூசர் மெனுவில் வச்சுக்கொள்ளலாம். இப்போது மெயினான ஐட்டமான ஏர்பாட்ஸை எடுத்து பார்த்துக்கலாம். ஏர்பட்ஸை சுற்றி ஸ்டிக்கர் வச்சு அதை எடுக்கக்கூடிய மாதிரி வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணி பார்த்துக்கலாம். அதில் டிசைன் பை ஆப்பிள் இன் ஜப்பான், அசம்பிள்ட் இன் ஜப்பான்ன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது நான் நினைக்கிறேன் ஜப்பானோட அசம்பிள்டு. இப்போ நம்ம பாக்ஸுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். பாக்ஸுக்குள்ளே Type-C to லைட்னிங் சார்ஜர் கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த கேபிளை பயன்படுத்தி நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட பாக்ஸோடைய வயர்லெஸ் சார்ஜிங் கேஸ் சப்போர்ட் வந்து இருக்குது. உங்கள்கிட்ட வயர்லெஸ் சார்ஜிங் போர்ட் இருந்தால் அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஏர்பாட்ஸ் ப்ரோவை சார்ஜ் பண்ணிக்கலாம். ஆப்பிளோட யூனிக்கான டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிட்டி செல்லவே தேவையில்லை, அந்த மாதிரி குவாலிட்டியாக இருக்கும். நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கலாம். Type-C to லைட்னிங் சார்ஜிங் கேபிள் Type-C போர்ட் மூலமாக தான் சார்ஜ் பண்ணிக்கொள்ள இயலும். ஓகே, நம்ம அதை ஒரு பக்கம் வச்சுக்கலாம். வேறு பாக்ஸுக்குள்ளே என்ன வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். இயர் டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு மீடியம், லார்ஜ், ஸ்மால்ங்கிற 3 சைஸில் இயர் டிப்ஸ் இந்த தடவை கொடுத்துருக்காங்க. இந்த இயர் டிப்ஸ் கொடுக்குறது ஆப்பிள் ஃபஸ்ட் டைம் ஏர்பாட்ஸ் ப்ரோவுக்கு தான் 2019 ரிலீஸ், அதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இது உங்கள் இயற்கை ஏற்ற அளவு இயர் டிப்ஸோட சைஸை சேஞ்ச் பண்ணி பாவிச்சு கொள்ளலாம். இப்போ நம்ம ஏர்பாட்ஸ் எடுத்து பார்த்துக்கலாம். ஏர்பாட்ஸ் பவர் ஒன்று பண்ணோட லெஃப்ட் சைட், ரைட் சைட் 2 இயர்பாட்ஸ் உள்ளுக்கு இருக்குது. அதோட குவாலிட்டி சொல்லவே தேவையில்லை. குவாலிட்டி அண்ட் டிசைன் சூப்பர் அண்ட் ஹெண்டியாக இருக்குது. ஆப்பிளோட யூனிக்கான டிசைனில் இது செஞ்சுருக்காங்க. ஏர்பாட்ஸ்னாலே ஆப்பிளோட யூனிக் டிசைன் தான். இயரோட ஃபிட்டிங் சிஸ்டம் சொல்லவே தேவையில்லை, அந்த மாதிரி இயர் ஃபிட்டிங் சிஸ்டம் செஞ்சுருக்காங்க. அது உங்கள் காதை பொறுத்து அந்த மீடியம், லார்ஜ், ஸ்மாலுங்கிற இயர் டிப்ஸை வச்சு கொண்டு ஃபிட் பண்ணி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏர்பாட்ஸோட போல் குவாலிட்டி செம்ம மைக் செம்ம. இந்த ஏர்பாட்ஸில் சென்சர் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அந்த ஏர்பாட்ஸை நீங்கள் 1 டைம் டிப் பண்ணும்போது ப்ளே புஷ் மோடு போகும். 2 டைம்ஸ் டிப் பண்ணும்போது நெக்ஸ்ட் சாங்குக்கு போகும். அதே தரம் நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணும்போது ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சல் மோடுக்கு போகும். இந்த ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சல்ஸை பற்றி சொல்ல போனால், இப்போ நீங்கள் வெளியே போய் கொண்டு இருக்கும்போது உங்களுக்கு வெளியே நடக்கிறது ஏர்பாட்ஸ் போட்டால் ஒன்றுமே விளங்காது. ஆனால் இந்த ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சல் சிஸ்டம் மூலமாக அதை தடுக்கிறாங்க. லைவ் ஆடியோ ரெக்கார்ட், வெளியே நடக்கிற எல்லாமே உங்கள் காதில் கேட்குற மாதிரி அந்த சிஸ்டம், அதாவது டிரான்ஸ்பரிங் லைவ் ஆடியோ ஃபார் வெஹிக்கிள் டிரைவிங், இந்த சிஸ்டம் மூலமாக H1 சிப் பயன்படுத்தி இந்த ஏர்பாட்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த ஏர்பாட்ஸோட சிப் பற்றி பேசி போனால் H1 சிப் மூலமாக இந்த டிரான்ஸ்பரி லைவ் ஆடியோ ஃபார் வெஹிக்கிள் டிரைவிங் இந்த சிஸ்டம் தான் நியூவாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹேய் சிரி என்று சொல்கிற மூலமாக அவங்களோட ஃபோனில் இருக்கிற சிரியை டைரெக்டாகவே ஏர்பாட்ஸ் மூலமாக ஓப்பன் பண்ணி கொள்ளலாம். இந்த ஏர்பாட்ஸ் வாட்டர் ரெசிஸ்டண்ட்டாக கேட்டிங்கன்னா, ஆமாம், வாட்டர் ரெசிஸ்டன்ட் தான். IPX4 வாட்டர் ரெசிஸ்டன்ட் சிஸ்டம் இந்த ஏர்பாட்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த ஏர்பாட்ஸ் வந்து நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டிங்களோண்டோ ஒர்க் ஆகாது. ப்ளஸ் வேர்வை அது மாதிரி சும்மா சின்ன ட்ரெயின் ட்ரப் படுற டைமில் கொண்டு போய் ஆகாதுங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க ஆப்பிள்ஸ்.
இந்த ஏர்பாட்ஸை நீங்கள் 50 மினிட்ஸ் சார்ஜ் பண்ணிங்களோட 4 ஹவர்ஸ் தொடர்ந்து யூஸ் பண்ணலாம். இதோட பேட்டரி லைஃப் சொல்ல விதையில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி அன்பாக்சிங் வீடியோஸ், ரிங்டோன் வீடியோஸை பார்த்துக்கொள்ளலாம்.